1983 வெளியான மலையூர் மம்பட்டியான் திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை அப்போது பெற்றது. அந்த படத்தை இன்று மீள் தயாரிப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை பலரும் அறிந்திருப்பார்கள். இந்த படத்தை ராஜசேகர் இயக்க ரங்கா ஒளிப்பதிவு செய்திருந்தார். மலையூர் மம்பட்டியான் என்றதும் உடனே நமது ஞாபகத்திற்கு வருபவர் தாடியும் முரட்டு தோற்றமும் கொண்ட தியாகராஜன் அவர்கள். நடிகர் பிரசாந்தின் தந்தையான தியாகராஜன் ஆரம்பத்தில் விநியோகஸ்தராக, தயாரிப்பாளராக திரையுலகினுள் நுழைந்தவர். பின் 80களில் பல படங்களில் நடித்தவர். ஆனால் ஒரு குறிப்பிட்ட குணாதிசயம் கொண்ட பாத்திரங்களை மீறி அவரால் பிரகாசிக்க முடியவில்லை. மலையூர் மம்பட்டியானில் அவருக்கு நன்கு பொருந்தி போகக்கூடிய பாத்திரம் ஒன்று அமைந்தது. அவர் தன் நடிப்பை சிறப்பாக வெளிப்படுத்திய இன்னொரு திரைப்படம் அலைகள் ஓய்வதில்லை. தமிழில் வெளிவந்த மலைக்கள்ளன் பாணி படங்களில் மலையூர் மம்பட்டியானும் ஒன்று. சந்தர்ப்பவசத்தால் குற்றவாளியாவது, சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பி தலைமறைவாக காட்டில் வாழ்வது, கல்மனம் படைத்த செல்வந்தர்களிடமிருந்து கொள்ளையடித்து ஏழைகளுக்கு பகிர்வது என்ற தமிழ்நாட்டு ரொபின்ஹுட் இந்த மலையூர் மம்பட்டியான். இதன் தொடர்ச்சிகளாக கொம்பரி மூக்கன், சீவலப்பேரி பாண்டி போன்ற படங்கள் வந்ததையும் நாம் இங்கே ஞாபகம் கொள்ளலாம். இந்த படத்தில் தியாகராஜனுக்கு இணையாக நடித்தவர் சரிதா. தலைமறைவு வாழ்க்கை வாழும் மம்பட்டியானை சரிதா சந்திக்கும் போது வரும் இந்த பாடலை இளையராஜாவும் எஸ் ஜானகியும் பாடியிருந்தார்கள். ஆர்ப்பாட்டமில்லாத எளிமையான இசையமைப்பு, சாதாரணமான வார்த்தைகள் பாடலுக்கு அழகு சேர்க்கின்றது. சின்ன பொண்ணு சேல செண்பகப்பூ போல, சின்ன பொண்ணு சேல செண்பகப்பூ போல, எங்கே மாறாப்பு மயிலே நீ போ வேணா வீராப்பு. சின்ன பொண்ணு சேல செண்பகப்பூ போல, சின்ன பொண்ணு சேல செண்பகப்பூ போல, கையே மாறாப்பு அருகே நீ வா வேணா வீராப்பு. இத நம்பித்தானா ஓடுவது? மனச தாழ் போட்டு மயிலே நீ போ வேணா விளையாட்டு. சின்ன பொண்ணு சேல செண்பகப்பூ போல, மயிலே நீ போ வேணா வீராப்பு. மேல நீ ஆசை கொண்டாலும் தப்பில்ல, என்றாலும் குயிலுக்கு நின்றாட கொப்பில்ல. நீ கண்ட முடிஞ்சு வச்சே உன்னை நம்பித்தானே ஒழிச்சு வச்சே. பொல்லாப்ப
சின்ன பொண்ணு சேல செண்பகப்பூ போல